ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதா 18 நாள் வகுப்புக்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். ஓகே, இன்னைக்குதான் முதல் நாள். இந்த பயணம் நம்மளோட எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, ஆன்மீக பயணம் நம்ம இப்ப ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, ஸ்டெப் 1, ஆக்சுவலி ஸ்டெப் 0 சொல்லலாம். இருந்தாலும் ரொம்ப 0னா ஸ்டெப்பே இல்லையே, அதனால ஸ்டெப் 1 சொல்லலாம். அண்ட் நம்ம முதல் இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்க்க போறோம். பெரிய இம்பார்ட்டன்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஒரு ஒரு டிராமா போட்ட ஒரு சீன் கிரியேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கும். ஓகே, ஸோ இட்ஸ் நாட் அ பிக் திங். யாருக்கு ஒண்ணுமே தெரியாது அவளுக்கு தான் இதெல்லாம் ஒரு ப்ரிஃபேஸ் மாதிரி நான் கொடுக்குறேன். கொஞ்சம் தெரியறவாளுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கலாம். தெரியாத வாழ்க்கை நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே தான். ஃபர்ஸ்ட் டேல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல ஒன்லி இட்ஸ் லைக் சீன் கிரியேட் பண்றாங்க. அது இந்த இடம் எப்படி இருக்கு, பகவத்கீதானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம சொல்லலாம். இப்ப நம்ம இங்க எங்க வந்திருக்கோம்னாக்கா, இப்ப இதெல்லாம் படிக்கிறது நம்ம எங்க இருந்து இஸ்கான் மங்களூர், அங்க என்ன படிச்சிருக்கோம் இந்த பாடம் எல்லாம். அங்க அங்க கோயிலோட டிடி தான் இது. கோயிலோட கிருஷ்ணர் தான் உருவம் தான் இது. கிருஷ்ணர் ராதா கோவிந்தா. இப்ப அவருக்கு ஒரு வணக்கத்தை செலுத்தலாம். எல்லாரும் மியூட்ல தான் இருக்கு. அப்ப நான் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் நான் சொல்றேன். எல்லாரும் நீங்களும் உங்க வீட்லயே ரிப்பீட் பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அவ்வளவுதான், சிம்பிள். இந்த மந்திரம்ங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நம்ம எவ்வளவு சொல்றோமோ அவ்வளவு நமக்கு இது பெனிஃபிட்டா இருக்கும். பெனிஃபிட் எதிர்பார்த்துன்னு பண்ண போறது இல்ல. பட் நம்ம எப்போ அந்த இது சொல்லிட்டே இருக்கணும். அது சொல்ல சொல்ல நமக்கு யூ வில் ஃபீல் நைஸ். அண்ட் நமக்கு அதுக்கு அதோட இஃபெக்ட் அப்புறமா தெரிய வரும். நல்ல பாசிட்டிவ் திங்ஸ் வில் ஹேப்பன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அது we have ஒரு பிரேயர் மாதிரி நாங்க வச்சுருக்கோம். எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம் தான். பிரேயர் இஸ் எல்லா ஆச்சாரியார்களுக்கு, கிருஷ்ணாக்கு, ராதைக்கு, ஈவன் வைஷ்ணவா. இப்ப நம்ம கிளாஸ்ல வந்தவா எல்லாருமே வைஷ்ணவா. எல்லாம் 18 நாள் கோர்ஸ் ஒரு யஜ்ஞம் மாதிரி நினைச்சுன்னு வந்திருக்கேன். இந்த 18 நாளும் கண்டிப்பா நம்ம அட்டென்ட் பண்ணியே தீரணும். இன்னைக்கு கொஞ்சம் அட்டெண்டன்ஸ்ல லேட் ஆயிடுச்சு. இல்லாட்டா நம்ம டைம் ஆகாது. ஐ ஹேட் அனதர் கிளாஸ், அதனால அங்கேருந்து வரதுக்கும் லேட் ஆயிடுச்சு. நாளையில இருந்து அந்த மாதிரி இருக்காது. 6:45 வந்துட்டோம்னா அப்போ நம்மளோட கரெக்டா முடியும். ஓகே, we'll start with a prayer. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimiraandasya Jnananjana Shalakaya Chakshur Unmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobhishtam स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे
निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம பிரணத்தி முடிந்துவிட்டது. இப்ப நம்ம வந்து வகுப்புக்கு போகலாம். அண்டர்ஸ்டாண்ட் பகவத்கீதை இன் 18 days. பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளலாம். இப்ப எவ்வளவு புரிந்து கொள்ளலாம், அவ்வளவுதான் முடியும். 18 daysல ரொம்ப டீப்பாலாம் படிக்க முடியாது, மேலோட்டமா நம்ம பார்த்தோம்னா. அதுக்கும் நம்ம ரெகுலரா வந்தாதான் புரியும். ஒரு நாள் வந்து 4 நாள் வரலன்னா புரியாது. அதனால பி ரெகுலர். 18 days தானே, இட்ஸ் லைக் யஜ்ஞம் மாதிரி நினைச்சு நம்ம வந்து அட்டென்ட் பண்ணணும். சொல்லி 1 hour ஒரு மேக்ஸிமம் 1.5 hours இருக்கும், அவ்வளவுதான். சில சாப்டர்ஸ் எல்லாம் ரொம்ப லாங்கா இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் செகண்ட் சாப்டர்ல கொஞ்சம் லாங்கா இருக்கும். 18 சாப்டர், அப்போ கொஞ்சம் டைம் இருக்கும். நடுவுல உள்ள சாப்டர்ஸ்ல கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்கும் ஸ்லோகம் எல்லாம். நீங்க பகவத்கீதை புக் ஓபன் பண்ணாலே உங்களுக்கு புரியும் எது குட்டி சொல்றாங்க, எது பெருசு சொல்றாங்கன்னா. அந்த நம்பர்ஸ் இருக்கும், வேர்ஸ் நம்பர்ஸ் பார்த்தா தெரியும். நிறைய சிலதுல எல்லாம் 70க்கு மேல இருக்கும், சிலது 20 தான் இருக்கும், சிலது 15 இருக்கும். அந்த சாப்டர்ல ஈஸியா நம்ம படிச்சோம். ஓகே, சோ இன்னைக்கு என்ன படிக்க போறோம்? பகவத்கீதா அத்தியாயம் 1. இந்த ஃபர்ஸ்ட் இதோட டைட்டில் என்னது? குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். வந்து படைகளை வந்து இப்ப வந்து இதோட என்ன பேக்ரவுண்ட் என்னன்னாக்கா, மகாபாரத வார் எல்லாருக்கும் தெரியும். மகாபாரதம் ஐ திங்க் இட்ஸ் அன் அடல்ட் கிளாஸ், அப்ப எல்லாருக்குமே ஒரு மாதிரி தெரியும் இல்லையா? மகாபாரதம் ஸ்டோரி எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து போர் புரியற நிலைமை வந்தாச்சு. அப்ப அர்ஜுனனுக்கு தேரோட்டுறது யாரு? கிருஷ்ணர். அப்ப அர்ஜுனன் சொல்ற எனக்கு வந்து சண்டை போடுறதுக்கு முன்னாடி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு போய் பார்க்கணும், நம்ம எதிரணியில யாரெல்லாம் இருக்காங்க பார்க்கணும். அதுதான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். அது என்னது? குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்த. இந்த படைகள்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு அவருக்கு விருப்பமா இருக்கு. அப்ப கிருஷ்ணர் வந்து அந்த ரதத்தை ஓட்டின்னு அந்த எதிரணிக்கு முன்னாடி நிறுத்தும் போது பாக்குறாரு, நம்ம எதிரணியில யாரெல்லாம் இருக்காங்க, நம்மளை எதிர்த்து போரிடுறதுக்கு யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாக்குறாரு. எஸ், இவர் வந்து இப்ப நம்ம படிக்கிறது எல்லாமே இவரோட இந்த ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதா. இவர் தான் நமக்கு எல்லாமே எழுதி, இவரோட போதனைகள் படியிலதான் நம்ம வந்து எல்லாமே படிச்சோம். அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம வந்து இப்போ எல்லாம் படிக்க போறோம். கொஞ்சம் அவரை பத்தி ஒரு கொஞ்சம் டீட்டெயில் பார்த்துட்டு பகவத்கீதாக்கு போகலாம். 1896 ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாள் கல்கத்தாவில் ஒரு எளிய வீட்டில் பெங்காலி காயஸ்தா குடும்பத்தில் பிறந்த அவர் அபைச்சரன் என்று அழைக்கப்பட்டார். சின்ன வயசுல அவருக்கு என்ன பேர் வச்சாங்க? அம்மா அப்பா அபைச்சரன் அவர் பேர். இவரது பெற்றோர் ஸ்ரீமான் கௌர் மோகந்தே மற்றும் ஸ்ரீமதி ரஜினிதே. அப்பா பேர் என்னது? கௌர் மோகந்தே, அம்மா பேரு ரஜினிதே. அவர்கள் வைஷ்ணவர்கள். வைஷ்ணவர்கள்னா என்னது? வைஷ்ணவர்கள்னா அவர் வந்து கிருஷ்ணாவோட ஃபாலோவர்ஸ். நம்ம எல்லாருமே கிருஷ்ணா ஃபாலோவர். யாருமே கிருஷ்ணா வழிபடாம இப்ப பகவத்கீதையில வந்து கிருஷ்ணா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோமா? இல்ல. நம்ம எப்பவுமே கிருஷ்ண கோயிலுக்கு போவோம், ராமர் கோயிலுக்கு போவோம், எல்லா கோயிலுக்கும் போகதான் செய்வோம் இல்லையா? கோயில்னா வீட்லயே விக்கிரகம் எல்லாம் இருக்கும், நம்ம வந்து நிறைய ஸ்லோகம் எல்லாம் தெரியும், நமக்கு வழிபாடு பண்ணதான் செய்யும். ஆனா இவர்கள் ஃபுல்லாவே கிருஷ்ண உணர்விலேயே இருக்கிறப்பட்டவங்க வைஷ்ணவர்கள். இப்ப நம்ம எல்லாருமே 18 days கோர்ஸ்க்கு வந்ததுனால நம்மளும் எல்லாருமே வைஷ்ணவர்கள் தான். என்ன ஜாதி என்ன மதம்லாம் ஒண்ணுமே கேட்கக்கூடாதுன்னா இல்லவே இல்ல. எல்லாரும் வந்தாச்சுன்னா நம்ம எல்லாருமே வைஷ்ணவா. ஐ எம் ஆல்சோ வைஷ்ணவன், நீங்களும் வைஷ்ணவன், எல்லாரும் வைஷ்ணவன். ஓகே, சோ கிருஷ்ணரோட டிவோட்டிஸ் ஆர் ஆல் கால்ட் வைஷ்ணவர். அவர் வந்து 1901ஆம் ஆண்டில் அபைச்சரன் தனது 5 வயதில் தனது நண்பர்களுடன் ரத யாத்திரை விழாவை நடத்தினார். பூரி ஜெகநாதன் நீங்க கேட்டிருப்போம் இல்லையா? ரதம் இழுப்பா எல்லா வருஷம் வந்து நம்ம ஊர்லயே இருக்குமே, ரதத்துல வந்து பகவான் உட்காத்தி வச்சு உற்சவ மூர்த்தி சொல்லுவாங்க. அதுல வந்து பகவான் நம்ம போய் தரிசிக்கிறோம், அவரும் வந்து யாருக்கு முடியலையோ அப்போ அவங்க வீட்டு வழியாவே போவார். நான் வீட்டு வழியா போறேன், அப்போது என்ன தரிசனம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரார் இல்லையா? அந்த மாதிரி அவங்க அவளோட இதுலயும் உண்டு ரத யாத்திரை. இல்ல இழுத்துன்னு ரதத்தை இழுத்துன்னு போவாங்க. சோ அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல இந்த அபைச்சரன் அவருக்கு என்னதுனாக்கா இதுதான் விளையாட்டு.
பார்த்தா எப்பவும் பஜனை வீட்டுல எந்த நேரமும் இதுதான் பூஜை இந்த மாதிரி நடக்கும்போது தேர் இழுக்கிற அந்த தேர் இழுக்கிற இது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அப்ப அவ அப்பாட்ட சொல்லி ஒரு சின்னதா குட்டியா ஒரு பொம்மை இந்த இது மாதிரி ஒரு தேர் மாதிரி பண்ணி விளையாடுறதுக்கு, குழந்தை கூட விளையாடுறதுக்கு அவ விளையாட்டு இதுதான் தேர் இழுக்கிற விளையாட்டுல தான் விளையாடி இருக்கு. தேர் ரத யாத்திரை விழாவை நடத்தின விழாவை சின்ன குழந்தை விளையாடும். அப்புறம் கொஞ்சம் பெருசாகி காலேஜ் போற லெவலுக்கு வந்துட்டார். அப்ப 1922 அவரது ஆன்மீக குரு ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை சந்தித்தார். அந்த காலத்துல என்னது இதெல்லாம் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, கம்ப்யூட்டர் இருக்கலை. அது நம்ம இந்தியால இருக்கலை அந்த டைம்ல. நமக்கு இப்ப எவ்வளவு சௌரியம் இருக்கு, வீட்டுல உட்கார்ந்த படிக்கி நம்ம வந்து ஆன் பண்ண ஒரு ஐடி போட்டா we are able to learn. நம்ம என்ன ஆச்சாரியா யாரு எது படிக்கணும், இஸ்கான்ல படிக்கணுமா எந்த ஐடி இப்படி போட்டு படிக்கலாம். அப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது. நம்ம போனோம், ஒரு ஆச்சாரியர் வந்திருக்காரு ஏதோ சொற்பொழிவு நடத்துறாருன்னா அங்க போனோம், நம்ம எல்லாரும் போய் உட்கார்ந்து கேட்டாதான் முடியும். அதே போல இப்ப கொஞ்சம் பெரியவனாருக்கும் போயிட்டு கேட்கறேன். ஒரு இருப்பு வந்து கொடுத்து இவருக்கு அப்பதான் ஒரு புரிதல் வந்தது, ஆஹா ஆன்மீகத்துல இவ்வளவு எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு நல்ல இவருக்கும் ஒரு மாதிரி தெரிய வந்தது, இந்த பிள்ளை நல்லா இவதான் இதான் நான் எங்க இருந்தாலும் வந்து என்னோட சொற்பொழிவை கேட்க வரான், நல்ல கூர்மையா வந்து கவனிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து நல்ல பாதையில இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு அட்ராக்ஷன் இவருக்கு ஒரு அட்ராக்ஷன் தெரிஞ்சு போயிடுது, இதுதான் இவன் இஸ் இன் ரைட் பொசிஷன்ல இருக்கான் அப்படின்னு. அப்ப அவர் வந்து முள்ள அவரை வந்து ட்ரெயின் பண்ற, நீ வந்து நல்லா படிச்சிருக்கேன்னா அவர் வந்து கான்வென்ட் எஜுகேட்டட், இப்ப இங்கிலீஷ் நல்லா தெரியும். அப்ப அவர் சொன்ன நீ வந்து அப்புறம் பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சார், பெரியவர் ஆயிட்டு இவர் வந்து மெடிக்கல் பிசினஸ், அதுக்கு முன்னாடி பிசினஸ் தான். அப்ப அவர் என்ன சொன்ன, பணம் கிடைக்கு இவர் ஆச்சாரியர் சொல்ற பணம் கிடைத்தால் புத்தகங்களை அச்சிட அவரது ஆன்மீக குருவிடமிருந்து வழிமுறைகளை பெற்று 1984 பேக் டு காட்ஹெட் என்ற வெளியீட்டை தொடங்கினார். இன்றைக்கும் நடக்கிறது இது வந்து பேக் டு காட்ஹெட்ங்கிற மேகசின். இன்னைக்கு வந்து இவ்வளவு சீடர்கள்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவர் வந்து என்ன சொன்னார், எப்போல்லாம் அவனுக்கு பணம் கிடைக்காது அப்படின்னா என்னது, பணம் நம்ம இப்ப பிசினஸ் பண்ணணும்னா பணம் கிடைக்கும், இல்ல வேலைக்கு போனாலும் பணம் இருக்குமே, அவனோட செலவு போக மிச்சம் இருக்கிற பணத்தை என்ன பண்ணு, புக்ஸ் 2 புக்ஸ் அதுதான் அவருக்கு வந்து போதனை சொல்லியிருக்காரு. நீ வந்து புக்கை பிரிண்ட் பண்ண, ஏன் நம்ம சொல்றது வாயால சொல்றது வேணா மறந்து போயிடணும், புக்குங்கிறத புக்கை பிரிண்ட் பண்ண அது இருந்துட்டே இருக்குமே, ஃபார் எவர் இட் வில் பி தேர். அப்ப அதனால யூ பிரிண்ட் புக்ஸ். அப்ப ஃபர்ஸ்ட் பேக் டு காட்ஹெட் சொல்லிட்டு ஒரு புத்தகம் என்னது மேகசின் ஹி பிரிண்டட் இன் 1944. அப்புறம் என்ன சொன்ன, சைத்தன்ய பகவான், இப்போ சைத்தன்ய மகாபிரபு யாரு, கிருஷ்ணன் ராதாவோட பொட்டன்சி ரெண்டும் சேர்ந்த கலவையோட அவர் வந்து 500 வருடங்களுக்கு முன்னாடி வந்தார். அப்ப அவரை பத்தி வந்து பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஏன்னா இவெல்லாம் சைத்தன்யாவோட ஃபாலோவர்ஸ் தான். என்ன சொன்னார் அவர், ஹரே கிருஷ்ண ராம் வந்து அவருக்கு சொல்ற, அவர் வந்து இந்த கலியுகத்துல வேற ஒன்றுமே கிடையாது, எல்லாமே நமக்கு வந்து இந்த இதுல இருந்து விடுபட்டு போனோம். இப்ப எல்லாம் ஜெயில இருக்கிற போல இருக்கும், இங்கே விடுபட்டு போனோம்னா என்னது, ஹரே நாம சங்கீர்த்தனம், ஹரே கிருஷ்ண நாமம், இதெல்லாம் தான் சொல்ல முடியும். வேற யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ண முடிஞ்சா பண்ணலாம், ஆனா அதெல்லாம் ரொம்ப டைம் எடுக்கும், அது போல நல்ல ஸ்லோகம் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஆனா திஸ் இஸ் த ஈஸியஸ்ட் மெத்தட். கலியுகத்துல ஹரே கிருஷ்ண மாமந்திரம் தான் நம்மளை வந்து இதுல இருந்து இந்த கடல் சமுத்திர கடல் மாதிரி நம்மளுடைய ஃபேமிலி இருக்கே, இதுல இருந்து வெளிப்பட்டு நம்ம வந்து கிருஷ்ண உலகத்துக்கு போனோம்னாக்கா திஸ் இஸ் த ஒன்லி வே. அப்ப நீ என்ன பண்ணணும், நம்ம ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணானா யாரு எல்லாம் தெரியும், அவங்க வந்து எப்படி பின்பற்றாங்க, நிறைய கோயில் இருக்கு எல்லாம் பண்றான். நீ வந்து மேற்கத்திய உலகள் இது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல போயிட்டு அவள்லாம் ஒண்ணும் தெரியாது. அந்த காலத்துல ஹிப்பீஸ் தான் நிறைய கும்பல் இருந்தது, அவளுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது, கல்ச்சர்னா தெரியாது. அங்க போயிட்டு நீ அவளெல்லாம் தெரியும். ஏன்னா இவர் காலேஜ் படிச்சிருக்காரு, இங்கிலீஷ் மீடியம் எல்லாம் கான்வென்ட் எஜுகேட்டடா இருந்திருக்கு, அப்ப இங்கிலீஷும் நல்லா பேச தெரியும். சரி அப்ப நீ வந்து போயிட்டு இது அங்க போய் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல போயிட்டு பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு அது வந்து அவர் அப்புறம் அங்க போயிட்டு அதெல்லாம் பண்றாரு. நெக்ஸ்ட் அப்ப அது போற ஜலதூதா கப்பல்ல அவர் ஏறி போறார். ஓகே, அப்ப இது வந்து டீடைல் கொடுத்துட்டு அபையிலிருந்து சுவாமி வரை ஒரு பேர் அபய் தானே, அதுக்கப்புறம் அவருக்கு சுவாமிங்கிற ஒரு பட்ட பேர் வந்து அவருடைய பக்தி மற்றும் புலமை திறன்கள் காரணமாக கௌடிய வைஷ்ணவ இயக்கத்தின் உறுப்பினர்களால் அவருக்கு பக்தி வேதாந்தா என்ற பெயர் வழங்கப்பட்டது. அவருக்கு ரொம்ப அவருக்கு பக்தியும் இதுவும் நிறைய மேலோங்கி இருந்ததுனால அவருக்கு வந்து பக்தி வேதாந்தாங்கிற ஒரு பட்ட பெயரை கொடுத்து அவ்வளவு கௌரவிச்சிருக்கார். அப்புறம் 1959 அவருக்கு சுவாமி என்ற பட்டமும் வழங்கப்பட்டது, சுவாமி பக்தி வேதாந்தா. அப்புறம் 1965 ஸ்ரீல பிரபுபாதர் ஜலதூதா, இந்த ஜலதூதாங்கிற கப்பல்ல, அது என்ன கப்பல், அது சரக்கு கப்பல். இட் இஸ் நாட் டிராவல் பண்ற போல சௌரியமாலாம் இருக்காது, நிறைய சாமான ஏற்றின்னு போறாங்க. அந்த மாதிரி கப்பல்ல சரக்கு கப்பலில் அமெரிக்க அவருக்கு பயணம் செய்தார். ஜூலை 1966 அவர் உலகளாவிய மிஷனரி வைஷ்ணவத்தை மேற்கத்திய உலகிற்கு கொண்டு வந்தார். நியூயார்க்கில் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் இஸ்கான் நிறுவினார். எப்போ இந்த இஸ்கான் நிறுவினார், 1966 நியூயார்க்ல வந்து ஆரம்பிச்சார். இங்க இந்த கப்பல்ல போனார். எப்படி போனார், ரொம்ப கஷ்டப்பட்டு போனார். அந்த டைம்ல அவருக்கு 70 வயசு.
70 வயசுலதான் அவருக்கு டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதுன்னு போர் அப்புறம் இது கஷ்டப்பட்டு அப்புறம் டிக்கெட் ஈஸியா கிடைக்கல. அப்புறம் எப்படியோ யாரோ ஸ்பான்சர் பண்ணி அந்த மாதிரி போனார். 37 நாட்கள் கப்பல். அந்த கப்பல் சீ சிக்னஸ் வந்து அவருக்கு 2 ஹார்ட் அட்டாக் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு. ஆனா அங்க போயிட்டு என்ன யாரும் இல்ல, பணம் இல்லை, மனுஷா இல்லை, இருக்கிறதெல்லாம் ஒரு சூட் கேஸும் ஒரு கொடையும் புக்ஸோட பெட்டிகள் அதுதான் இருந்தது அவர்கிட்ட. கொஞ்சம் சாப்பிடறதுக்கு சம் கிரெயின்ஸும் என்ன வச்சிருந்தாராம், அதுதான் இருந்தது அப்படின்னு. சோ ரொம்ப கஷ்டப்பட்டு. ஆனா அங்க போயிட்டு எல்லாரையும் திருத்தறதுக்காக போய் பகவானோட அருள் இருந்தா என்ன இதுல இருந்து என்ன படிக்கிறோம்னா, பகவானோட அருள் இருந்தா கண்டிப்பா எல்லாம் நடக்கும். நடக்க முடியாது. இப்ப 18 டேஸ் கோர்ஸ் நீங்க நினைச்சே பார்க்க மாட்டேன். இந்த மாதிரி 18 டேஸ் கோர்ஸ் ஒன்று இருக்குன்னே தெரியாது நிறைய பேர். அப்போ இது மாதிரி கிடைக்கிறது ஆஹா ஆத்துல உட்காந்து நம்ம பகவத்கீதா படிக்கலாம். காசு இல்லை, ஒண்ணும் இல்லை, ஃபீஸ் இல்லை, புக் வாங்குறங்கிற அவசியம் இல்லை, ஒண்ணும் இல்லை. புக் வாங்கினா நல்லதுதான், பட் அவசியம் இல்லை, எல்லாம் ஆன்லைன்லயே உங்களுக்கு இருக்கும். வாங்கி வச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா கரண்ட் இல்லைனாலும் புக் இருந்தா எப்பவுமே நமக்கு ஹேண்டி தான், படிக்கலாம். அதனாலதான் புக்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பா. அதனால இவரும் வந்தது புக் பிரிண்ட் பண்ணுதானே சொல்லியிருக்கா. சோ இவரோட லைஃப் ரொம்ப டிராஜிக்கா ஆரம்பிச்சு அப்புறம் சக்சஸ் ஆயிடுத்து. என்ன பகவானோட கிருபை இருக்கு. அப்புறம் என்னது, செப்டம்பர் 1969 ஹரே கிருஷ்ணா இயக்கத்தின் நிறுவனர் ஸ்ரீல பிரபுபாதா இங்கிலாந்தில் உள்ள ஜான் லெனனின் தோட்டமான டிட்டன்ஹர்ஸ்ட் பார்க்கில் வீட்டு விருந்தினராக இருந்தார். வேற யாரும் தெரிஞ்சவா இல்ல. அப்போ கெஸ்ட் மாதிரி ஒரு வீட்டுல இருந்து அவர் வந்து அவரோட காலத்தை தள்ளிட்டார். த பீட்டில்ஸ் அந்த காலத்துல ஒரு பேண்ட் மியூசிக், என்னது ட்ரம்ஸ் கொட்டி என்னது கிட்டார் பாடுறவங்க எல்லாம் இருப்பாங்களே, அவரோட பேண்டு தி பீட்டில்ஸ் அப்படின்றது 1960s ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அது உடனான அவரது சந்திப்பு குறிப்பாக ஜார்ஜ் ஹாரிசன் அவர் தான் லீட் பண்ணிட்டு இருந்தார். ஜார்ஜ் ஹாரிசன் அவருக்கு ரொம்ப இது பிடிச்சு போய் அவரோட பாட்டுல எல்லாம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே அதெல்லாம் ஆரம்பிச்சிட்டார். அப்போ ஆல்ரெடி அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருந்தா, இந்த ஹரே கிருஷ்ணா தான் சேர்த்துனோன்னு இன்னும் நிறைய ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பிச்சு. இன்னும் இவருக்கு வந்து பிரபுபாதோட நேம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. இஸ்கான்ல இவ்வளவு நல்லா சொல்லி தராங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வைஷ்ணவா எல்லாம் அந்த ஊர்ல எவ்வளவு குளிர். நம்ம நான்வெஜ் சாப்பிடறவங்க எல்லாம் விட்டு காலையில இருந்துட்டு தலையெல்லாம் அந்த இது மொட்டை அடிச்சுட்டு குடுமையெல்லாம் வச்சுட்டு அப்படி வைஷ்ணவிசம்ல அவங்க வந்துட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது இப்படி எல்லாம் ஒரு கல்ச்சர் இருக்குன்னே தெரியாது. அப்ப நமக்கெல்லாம் we are very lucky. ஏன்னா நம்ம இந்தியாலயே இருக்கோம். இந்தியால எவ்வளவு இது இருக்கு, நமக்கு ஈஸியா நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதனால நமக்கு வந்து இஸ்கான் மூலமா இப்ப இதெல்லாம் படிக்க கிடைச்சது. we should consider ourselves lucky. இப்போவாவது நமக்கு படிக்க கிடைச்சதே அப்படின்னு. இவர் ஆனா அந்த காலத்துல அவாளை திருத்தறதுக்கு அங்க போய் பிரச்சாரம் பண்ணி. சோ இவர் ஜார்ஜ் ஹாரிசன் மூலமா அது ரொம்ப பிரச்சாரம் பண்ணி ஃபேமஸ் ஆயிடுது. அப்ப நிறைய புக்ஸ் எழுதினார். இன்னைக்கு இருக்கு இந்த புக்ஸ் எல்லாம் இருக்கு, பிரபுபாதா எழுதினது எல்லாம் உங்களுக்கு ஆன்லைன்ல கிடைக்கும். வேதா பேஸ்ல போட்டுருந்தா அவர் லைப்ரரி பார்த்தா நிறைய புக்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனா இங்கிலீஷ்ல இருக்கும். அவங்களுக்கு தமிழ்ல வேணும்னு தமிழ் இஸ்கான் எந்த இஸ்கான் சென்டர்ல போனாலும் தமிழ்ல புக் கிடைக்கும். சின்ன சின்ன புக் வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு 20 ரூபாய் 25 30 என்ன தெரியாது எனக்கு எக்ஸாக்ட்லி பிரைஸ். அந்த மாதிரி இப்போ ஒரு ரொம்ப கம்மி விலையில என்ன புக் இருக்கோ அதை படிச்சு பார்க்கலாம். நல்லா புரியறதை இவர் எழுதினது தமிழ்ல தான் வேணும்னாக்கா. இங்கிலீஷ்னாக்கா உங்களுக்கு ஆன்லைன்லயே கிடைக்கும். இல்ல எதுக்கும் புக் இருக்கிறது நல்லதுன்னா கண்டிப்பா நீங்க வாங்குங்க. சின்ன சின்ன புக் கம்பல்சரி இல்ல. எகெயின் நோ கம்பல்சரி எட் ஆல். இது ஏதோ ஃப்ரீ சொல்லிட்டு இதெல்லாம் புக் வாங்க சொல்றாங்க எல்லாம் சொல்லல. அதுக்கு இதுக்கு சம்பந்தமும் இல்லை. அது வந்து வேற டாபிக்ல அவர் எழுதியிருக்காரு. இது நம்ம படிக்கிறது பகவத்கீதா தான். ஏன் அவரது தெய்வீக அருள் அபைசரன் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய புத்தகங்கள் அடுத்த 10,000 ஆண்டுகளுக்கு சட்ட புத்தகங்களாகும். அது என்ன இருக்கோ நியூ, அது இட் வில் பி ஆல்வேஸ் வேலிட். இன்னைக்கு அவர் அன்னைக்கு எழுதியிருக்கார், இன்னைக்கு எல்லாம் அதெல்லாம் பொருந்து வராதுன்னு எல்லாம் சொல்ல முடியுமா? இல்லவே இல்லை. பகவத்கீதா எப்போ எழுதினது இன்னைக்கு நம்ம வந்து படிக்கிறோம் அப்படின்னா ஏன்னா அந்த காலத்துக்கு அது பொருந்தும். அதே போல அவரோட எழுதின புத்தகங்கள் எப்படி நீ வேற 10,000 ஆண்டுகளுக்கு ஒரு வேத புத்தகம் மாதிரி அது இருக்குமா. ஓகே. அந்த 12 இயர்ஸ் 1965 இருந்து 77 வரைக்கும் 12 முறை உலகம் முழுவதும் சுற்றினார். 25 நாடுகளுக்கு சென்று ஹரே கிருஷ்ண நாமத்தை பரப்புரை செய்தார். நிறைய கோயில்களை ஆரம்பிச்சு கொடுத்துறார். நிறைய பேர்லாம் போட்டிருக்கு. வில் நாட் வேஸ்ட் டைம் ஆன் தட். அந்த மாதிரி எல்லாம் அந்த ஒரு பீரியட் வந்தது 12 இயர்ஸ் அவருக்கு இல்ல. ஆனா அவருக்கு அதுக்குள்ள வயசு 70 வயசுலதான் ஆரம்பிச்சார். 81 வயசுல அவர் போயிட்டார். ஆனா பண்ணிட்டாரு. இதெல்லாம் பண்ணிட்டு யாருக்கு நம்ம எல்லாம் தான் இப்போ என்ஜாய் பண்றோம். வாட் எவர் அவர் கஷ்டப்பட்டு பண்ணது நம்ம அதோட பலனை வந்து அனுபவிக்கும். ஓகே. ஆனா இப்ப நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து இஸ்கான் மங்களூர். ஓகே. அது ஒரு சென்டர். இந்த சென்டர் ஹெட் யாரு? இவர் நாம நிஷ்டாதாஸ் பிரபுஜி. அப்ப இது எங்க இருக்கு? நம்மளோட சென்டரோட அட்ரஸ் என்னது? மங்களூரில் அமைந்துள்ளது. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயில், தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட், கத்ரி, மேங்களூர், கர்நாடகா 575002. இதான் அட்ரஸ். இதோட தலைவர் யாரு? அவரது கருணை நாம நிஷ்டாதாஸ். இவர் என்ன படிச்சிருக்கார்? பிடெக், ஐஐடி கான்பூர்ல பிடெக். ஒன்னும் படிப்பு இல்லாத யாரோ வந்து இது என்ன ஆரம்பிச்சா எல்லாம் கிடையாது.
ரொம்ப படிச்சவர். இன்னைக்கு அவர் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கும். அவருக்கு ஏதாவது லெக்சர் கொடுத்துட்டே இருப்பார். ஒரு பேட்ச் தான் கொடுப்பார். காலையில வச்சுன்னா பாகவதம் என்ன அது கண்டினியூஸ் லெக்சர் தான். இவாளோட இதே அப்படிதான். அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் எல்லாரும் படி. அப்புறம் என்னது அது சொல்லிக் கொடுக்கறது மாத்திரம் இல்ல, நீங்களும் படிங்கோ நீங்களும் படிங்கன்னு இது ஆரம்பிச்சு இப்ப நம்மளோட சென்டர் தான் வேர்ல்டு டாப் மோஸ்ட்ல இருக்கு. நிறைய கிளாஸஸ் நடக்கிறது, நிறைய சர்வீஸ் பண்றோம். இப்ப நாங்கெல்லாம் சர்வீஸ் தான், யூஆர் நாட் பெய்டு. உங்ககிட்ட நாங்க ஃபீஸ் வாங்காத மாதிரி நாங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஐ எம் ஆல்சோ ஸ்டூடெண்ட் தான், ஆனா ஒரு சர்வீஸ் மாதிரி நம்ம ஃப்ரீயா படிக்கிறோமே, ஒரு சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை தான் நாங்க வந்து சொல்லி கொடுத்தோம். ஸோ இது எல்லாரும் நம்ம வந்து இந்த மூமெண்ட்ல வந்து எல்லாரும் இன்வால்வ்டா இருக்காங்க. ஸோ இவர் வந்து ஐஐடி கான்பூர், அப்புறம் வந்து வேலைக்கெல்லாம் போனார் அவர். ஐ திங்க் இன்ஃபோசிஸ் இது கம்ப்யூட்டர் இது கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ல கிடைச்சது அங்க. அப்புறம் ப்ரொஃபசர், வாஸ் அ ப்ரொஃபசர் இன் சம் இன்ஜினியரிங் காலேஜ். அப்புறம் தான் வெறுப்பு தட்டி எடுத்து, இது என்னடாப்பா பணம் பணம் பணம், அதை தவிர ஒண்ணும் இல்லையா அந்த வாழ்க்கையில, புரிஞ்சு போயிடுத்து அவருக்கு. சரி இதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது, எனக்கு இதுலதான் ஆன்மீகத்துல தான் எனக்கு வந்து நாட்டம் இருக்குன்னு அவர் வந்து சன்னியாசி. இஸ் நாட் மேரிட், அவர் வந்து சன்னியாசியா அந்த ஆசிரமத்தை, நம்ம ஆசிரமம்னா என்னது கூட்டணி மாதிரி எல்லாம் இருக்காது, ப்ராப்பர் பில்டிங், கோயில் இருக்கு. காலையில வந்து 4:30 மணிக்கு நம்ம இதெல்லாம் இருக்கும். நீங்க எப்ப ஆன் பண்ணாலும் ஏதாவது பூஜை பண்ணிட்டே இருப்பா, நமக்கு வந்து பார்க்கலாம். நம்ம கோயில் எப்படி இருக்கும், இப்ப டிஏடி பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ பூஜை நடந்துட்டே இருக்கும். எஸ், இந்த விவரம் பத்தி நம்ம சொல்லியாச்சு. இப்ப நம்ம வந்து பகவத்கீதானா என்னன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். ஸ்ரீமத் பகவத்கீதா இது என்னது, நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் அளிக்கும். ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு நேரம், ஒரு நாள், ஒரு விதமா பிரச்சனை இருக்கும். இப்பதான் ஒரு பிரச்சனை முடிங்க இருந்து சொல்றதுக்குள்ள வேற பிரச்சனை முளைச்சுணும். அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு என்ன இருக்கு, பகவத்கீதால இருக்கு. ஆனா புரியறா போல அது மாதிரி படிச்சுக்கணும். அதுக்குதான் நம்ம வந்து இந்த மாதிரி 18 days கோர்ஸ், 18 days எவ்வளவு படிக்க முடியும், கொஞ்சம் படிச்சுக்கலாம். திரும்பி வேணா நெக்ஸ்ட் மந்த் அப்ளை பண்ணலாம். இல்ல லெவல் 2 இருக்கு, அந்த மாதிரி எது நமக்கு முடியுமோ படிச்சுட்டே இருக்கும்போது நல்லா இன்னமும் புரிஞ்சு வரும். இட்ஸ் நாட் அ மேஜிக். 18 நாள்ல படிச்சு கடகடான்னு படிக்கிறதுனா இது அவ்வளவு சீக்கிரம் நமக்கு புரிய வராது. ரொம்ப அது உள்ளர்த்தங்கள்லாம் நிறைய இருக்கும். இப்ப நம்ம மேலோட்டமா தான் நம்ம பார்க்க போறோம். அப்புறம் இது என்னது, ஆன்மீக அபராதி. நம்ம தான் இதெல்லாம் வச்சிருக்கோம் டிக்ஷனரி, இங்கிலீஷ்க்கு ஒரு டிக்ஷனரி, அது வர்ப் என்னது, நவுன் என்னெல்லாம் படிக்கிறோமே, அதே போல இது ஆன்மீகத்துல ஒரு அபராதி. அப்புறம் இதை படிச்சா என்ன ஒரு உத்வேகம் வரும். இது லைஃப் மேனுவல். ஒரு மொபைல் வாங்கினா ஒரு இது கொடுக்குறா, மேனுவல் கொடுக்குறா. ஏதோ கேட்ஜெட் வாங்கினாலே ஒரு இது கொடுப்பா, என்னது மேனுவல் கொடுப்பா, எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எப்படி ஆன் பண்ணணும், எப்படி ஆஃப் பண்ணணும். அது போல பகவத்கீதா வந்து நம்ம வாழ்க்கை எப்படி நடத்தணும்ன்ற ஒரு அதுதான் கொடுத்துருக்காங்க. So it's like a manual to how to live our life. அப்ப நம்ம வந்து இப்பவே ஏன் படிக்கிறேன்னு சொல்றவா இருப்பா. ஏன் இப்பவே நீ படிக்கிறேன்னு, இப்போ 50 வயசுக்கு மேலயா, சரி 50 வயசுக்கு மேலனா இப்போ என்ன இன்னும் இருக்கே நிறைய நாள், இன்னும் உழைக்கலாம், எல்லாம் உழைச்சு 70 80 ஆனப்புறம் எல்லாம் கண்ணு போய் காது போய் காலு போய் அப்புறம் படிக்க வரும்போது வாழ்க்கை முடிஞ்ச அப்புறம் படிச்ச பிரயோஜனம். as early as possible நம்ம வந்து இதை படிக்கிறது நல்லது. ஆனா இப்ப நம்ம வந்து வெரி லக்கி எல்லாரும், ஏன்னா இந்த இஸ்கான்ல இந்த மாதிரி நடத்துறதுனால நீங்க எல்லாம் வந்திருக்கேன். So I am really welcoming you all. கண்டினியூஸா படிங்கோ, திரும்பி படிக்கலாம். வந்து கசகவே கசக்காது. பகவானை பத்தி கேட்கறது இன்னும் ஆனந்தமாக தான். சோ இது வந்து உத்வேகம், என்னது லைஃப் எப்படி என்ஜாய் பண்ணணுங்கிறது உத்வேகம் தான். வரவேற்பு. ஒவ்வொரு பயணமும் ஒரு படியில் தொடங்குகிறது. கீதையின் தியானத்தால் பயணத்தை ஆரம்பிக்கலாம். பகவத்கீதை என்பது நம் எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய நூல். இது மகாத்மா காந்தியால் ஆன்மீக அபராதியாக கருதப்பட்டது. தினமும் படிப்பார் பகவத்கீதா. அவர் வந்து தினமுமே படிப்பார். அவர் ஃப்ரீடம் மூமெண்ட்ல இருந்தார், ஆனாலும் பகவத்கீதா அவருக்கு வந்து உறுதுணையா இருந்தது. இது மற்றும் இது உலகம் முழுவதும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். மகாத்மா காந்தி என்ன சொல்றார், கீதையில் தியானம் செய்பவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். ஏன்னா அவர் டெய்லி படிச்சிருந்தார். அவருக்கு அப்ப நல்லாவே புரிஞ்சுபடுத்து ஒரு ப்ராப்ளம், அவர் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாதவர், அவ்வளவு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணும்போது அவருக்கு அதே இன்னும் இல்லை, இன்னும் போராடணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு உத்வேகம் வந்ததே பிகாஸ் ஆஃப் பகவத்கீதா. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ரொம்ப பெரிய விஞ்ஞானி இருந்தாலும் அவரே என்ன சொல்றார், நான் பகவத்கீதையை படித்த போது மற்றும் கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்தித்து பார்த்த போது எல்லாமே மிக பிரமிப்பாக தெரிகிறது. இவர் ஒரு க்ளோஸ் ரூம்ல வேணா என்னத்தையும் கிரியேட் பண்ணி நான் அதை கண்டுபிடிச்சேன் இதை கண்டுபிடிச்சேன்னு சொல்லலாம். ஆனா பகவத்கீதை படிச்சுட்டு தான் அவருக்கு தெரியறதா, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை படிச்சிருக்கார் பகவான், அவர் எவ்வளவு பெரிய ஒரு சயின்டிஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் ஆச்சரியத்துல மூழ்கிறார்.
அப்புறம் வந்து நம்ம இஸ்கான் உள்ள வந்து பகவத்கீதா பார்த்தீங்கன்னா வெறும் பகவத்கீதான்னு இருக்காது. பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அப்படின்னு இருக்கும். உண்மையுருவில் தமிழ்ல பார்த்தீங்கன்னா பகவத்கீதா உண்மையுருவில் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் இஸ்கானின் பகவத்கீதா உள்ளது உள்ளபடி ஏன் நம்ம பேர் வச்சுக்கோம்னா, உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்தால் தொலைபேசி சேதமடையும். எவ்ரிபடி நோஸ். ஒரு கிராக் ஏதாவது இருந்தது, கொஞ்சம் கட்டா இருக்குன்னா அந்த வந்து சார்ஜ் பண்ண வச்சோம்னாக்கா கண்டிப்பா நம்ம மொபைல் சார்ஜ் ஆகாது. அப்போ அது வந்து சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. அது இது அனுப்புனாருக்கும் பெறுநருக்கும் இடையேயான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. அதே போல் கிருஷ்ணரின் இது பகவத்கீதா யாரு சொல்லி யாரு இது பகவத்கீதை சொன்னதே, அதுல எழுதியிருக்கிறது எல்லாமே பகவான் சொன்னதுதான். அப்போ பகவத்கீதா அவர் சொன்னத இந்த மாதிரி சங்கிலி தொடர ஒருத்தர் சொல்லிட்டு நம்ம வந்து இப்ப படிச்சுட்டு இருக்கோம்னா ப்ராப்பரா அது வந்து அந்த சக்சசிவ் டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்துட்டு இருக்கு. அப்போ கரெக்டா பரிமாற்றம் என்னது அவர் சொன்னது கரெக்டா நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு படிக்கணும். இந்த மாதிரி ஒரு அர்த்தம் வருது. சோ இதே போல் கிருஷ்ணரின் போதனைகள் ஒழுங்கு வரிசையில் உடைக்கப்படாத சங்கிலி வழியாக வர வேண்டும். கீதை ஒரு பரந்த புத்தகம். வெரி வாஸ்ட். பார்க்கறது குட்டியா இருக்கும். வெறும் ஸ்லோகம் புக்கு பார்த்தா இவ்வளவு சின்னதா இருக்கும். ரொம்ப டீப் மீனிங். இவ்வளவு ஒரு வேர்ஸும் அவ்வளவு மணிக்கூர் கணக்கா நம்ம வந்து அதுல ஆய்வு பண்ணி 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 நிறைய பேசலாம். இந்த மாதிரி சோ கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். கரெக்டா நம்ம படிக்கணும்னாக்கா 1 இயர். ஆனா நம்ம வந்து இப்ப 18 நாட்கள் நம்மால் அதை செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துவோம். அப்ப இவர் ஒரு இதுலயும் அவர் வந்து அர்ஜுனன் ஒண்ணு கேட்கிறார், கிருஷ்ணர் வந்து பதில் அளிப்பார். அவருக்கு ஏதோ சந்தேகம் இருக்கு, கிருஷ்ணர் பதில் அளிப்பார். கேட்பார். ஆனா கிருஷ்ணா என்ன பண்றது, எனக்கு புரியலையே, கன்ஃபியூஸா இருக்கே அப்படின்னு அவர் சொல்லுவார். அதனால யாருக்கு இது லாபம்? நம்ம எல்லாருக்கும் தான் லாபம். அவர் கேட்கறதும் இவர் கிருஷ்ணன் சொல்லி கொடுக்கறதும் இப்ப நம்ம படிக்கிறோம். அப்ப நம்ம லைஃப்ல அது வந்து அதை ஏத்துண்டு நம்ம வந்து we can make use of. குறிக்கோள் என்னது? கீதையின் ஆழமான ஆய்வுக்கு நம்மை தயார்படுத்துதல். குரு பரம்பரை தான் குரு பரம்பரை. குரு வந்து ஒரு சிஷ்யருக்கு சொல்லுவார், அந்த சிஷ்யர் குருவாயி அவரோட ஒரு சிஷ்யருக்கு, இவர் ஒரு குருவாயி இவர் சிஷ்யருக்கு, அப்படி வந்து ஸ்ரீல பிரபுபாத் இது அவரோட குருஜி, பக்தி சித்தாந்த சுவாமி இது அவரோட குருஜி. அந்த மாதிரி ஒரு சீடர் குரு பரம்பரை, குரு சீடர் பரம்பரையில தான் வரும். ஒழுக்கத்தின் தொடர்ச்சியும் உடைக்கப்படாத சங்கிலி வழியாக கிருஷ்ணரை செய்தி வர வேண்டும். இதுதான் குரு பரம்பரை. இப்ப நம்மளோட குரு பரம்பரையில பார்த்தோம்னா இப்ப நம்ம இம்மிடியேட்டா பாக்குறது யாரு? நம்ம நாமநிஷ்டா தாஸ் பிரபுஜி, நம்ம சென்டர் ஹெட், அவர் குருஜி. இவர் யார்கிட்ட இருந்து தீட்சை பெற்றார்? இவர்கிட்ட இருந்து ஜெயபதாக சுவாமி. ஜெயபதாக சுவாமி இருக்காரு இப்போ. அப்பதான் 2 நாள் முன்னாடி அவரோட 74th பர்த்டே ரொம்ப பெருசா நம்ம இஸ்கான்ல எல்லாம் கொண்டாடினோம். இவரோட குருஜி யாரு? ஸ்ரீல பிரபுபாதால இருந்து இவர் வந்து தீட்சை பெற்றார். பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அவரோட சீடர் யாரு? ஜெயபதாக சுவாமி. இவர் குருவாயி இவர் வந்து இவரோட இவரை சீடரா எழுத்தின்னு இருக்கார். இவர் நாமநிஷ்டா தாஸ் பிரபு. இப்ப நம்ம படிக்கிறது எல்லாமே இவரோட கைடன்ஸ்ல தான் நம்ம எல்லாரும் படிச்சு முடியும். பட் நம்மளோட குரு யாரு? சிக்ஷா குரு எல்லாம் பிரபுபாதா சொல்லலாம், இல்ல நாமநிஷ்ட இவர் ஜெயபதாக சுவாமி சொல்லலாம். இப்ப பகவத்கீதா இப்போ என்ட்ரி பண்ணிட்டோம் நம்ம. இப்ப மொத்தம் எதெல்லாம் கேரக்டர்ஸ் இருக்கு பகவத்கீதால படிக்கணும்னா எதை பத்தி படிக்க போறோம்? பேசிக் என்ன இருக்கு அப்படி பார்த்தா ஈஸ்வர கடவுளை பத்தி படிக்கிறோம். அப்ப கடவுள் யாரு படிக்கிறோம்? கடவுள்ங்கிறது யார வச்சு படிக்கிறோம்? கிருஷ்ணர். கிருஷ்ணர் தான் கடவுள் அப்படி. ஓகே. அப்புறம் என்னது செகண்ட் பாயிண்ட் என்னது? ஜீவா. ஜீவானாக்க உயிர்வாழிகள் யாரா இருக்கட்டும், அது வந்து அனிமலா இருக்கட்டும், ஒரு மிருகமா இருக்கட்டும், பட்சியா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், இல்ல நம்ம மாதிரி மனுஷனா இருக்கட்டும், இல்ல புழு பூச்சி எது இருந்தாலும் மலை மரம் மரம் அந்த மாதிரி எது உயிரோட இருக்கோ அது எல்லாமே உயிர்வாழி. அதெல்லாம் உயிர்வாழிகள். அவளை பத்தி தான் படிக்கணும். அப்புறம் பிரகிருதி. பிரகிருதினா இயற்கை. என்னது? மேகம், ஆகாயம், மழை, காற்று, இதை பத்தி எல்லாம் படிக்கப்போம். நதி, மலைகள். இது காலம். காலம் தெரியும் இல்லையா? கால நேரணி, இதுக்கு நேர காரணி. காலம் மாறும் இல்லையா? அது ஒரு பீரியட்ல இருந்து இன்னொரு பீரியட். இப்ப நம்மளே ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இப்ப எப்படி ஆயிட்டோம், அந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. காலம் மாறுறது இது எல்லாமே அதை பத்தியும் படிக்கப்போம். கர்மா. கர்மானா என்னது? செயல்பாடுகள். நம்ம என்ன செயல் பண்றோம், எது பண்ணினா எப்படி நமக்கு விளைவு வரும், எல்லாம் இதுல கொடுத்துருக்கு. விட்டு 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 வச்சிருக்கா எந்த கர்மா பண்ணணும் அப்படின்னு. எஸ். இது வந்து அனைத்து உபநிடதங்களும் ஒரு பசுமாடு போன்றவை. நிறைய உபநிஷத்து இருக்கு. அதெல்லாம் ஒரு பசு வடிவத்துல போட்டுட்டு அதை வந்து கறக்கணும். யாரு கறக்கிறார்? கிருஷ்ணர் தான் கறக்கிறார். பசு மாட்டுல இருந்து என்ன வரும்? பால் வரும். ஆனா இந்த உபநிஷதெல்லாம் போட்டு பசு ஃபார்ம்ல போட்டுட்டு அதுல என்ன வரும்? பகவத்கீதா வந்தது.
கிருஷ்ணர் அதை பிறந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா உபனிஷத்தோட எல்லா ஒரு பாயிண்ட்டும் பகவத்கீதால ஒரு இடத்துல சொல்லியிருக்கு. ஹிடனா இருக்கும், சிலதெல்லாம் ஓப்பனா இருக்கும். அப்புறம் நம்ம இது படிச்சோம் உபனிஷத்து இதுதானே பகவத்கீதால படிச்சோம்னு தோணும். ஏன்னா அது ஒரு உபனிஷத்துல இருந்து எடுத்ததான் இதுல போட்டிருக்கு. அப்புறம் அந்த இது பால் குடிக்கிற கன்று யாரு? அர்ஜுனன். என்ன அர்த்தம்? பகவத்கீதை முதல்ல கேட்டது யாரு? அர்ஜுனன். இப்போதைக்கு அந்த லெவல்ல இருக்கும். அர்ஜுனன் கேட்கிறார், பகவான் சொல்றார். அப்ப அர்ஜுனன் அந்த பேட்டில் ஃபீல்ட்ல சொல்லும் போது எல்லாம் கேட்டார். கீதையின் அழகிய அமிர்தம் என்னது? பால். அந்த அமிர்தம் குடிக்கிறது என்னது? கீதை. பகவத்கீதாங்கிறது என்னது? அந்த பால், பசுல இருந்து வர அந்த பால். மற்றும் நல்ல தத்துவ அறிவின் அதிர்ஷ்ட பக்தர்கள், அந்த பால் குடிப்பவர்கள் யாரு? நாம தான். மற்றும் ரசிப்பவர்கள். நம்ம அதை ரசிச்சு நம்ம வந்து பகவத்கீதா நல்லா ரசிச்சு ஒரு ஸ்லோகமும் நல்லா படிச்சு எல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்? நம்ம தான் அதிர்ஷ்ட பக்தர்கள்னு கொடுத்துருக்கோம். இப்போ குடும்ப மரம் ரொம்ப டீட்டெயில் எல்லாம் போடல. மகாபாரதோட ஜஸ்ட் ஒரு ஃபேமிலி ட்ரீ ஒரு இவ்வளவுதான் போட்டிருக்கேன். வியாசதேவ் அவரோட 3 பசங்க இருந்தாங்க. திருத்தராஷ்டிரர், பாண்டு, விதுரர். விதுரரோட குழந்தைகளோட எல்லாம் போடல டீட்டெயில். ஒன்லி நம்ம மெயின் இதுல இருக்கலாம். திருத்தராஷ்டிரோட பசங்க பேரு கௌரவர்கள், பாண்டுவோட புத்திரர்கள் பேரு பசங்க பேரு பாண்டவர்கள். இவ 5 பாண்டவர்கள், இவ 100 பேர் இருந்தா. ஓகே, அது வந்து அவ தமிழ்ல அடிச்சிருந்ததான் இப்ப வந்து பகவத்கீதாவே ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப டீட்டெயிலா மகாபாரதத்தை பத்தி எல்லாம் நம்ம படிக்க போறோம்ல. நம்ம வந்து பகவத்கீதா மாத்திரம் தான் படிக்கணும். மகாபாரதம், ராமாயணம் எல்லாம் படிக்கணும். ஓகே, இறைவன் நம்மிடம் பேசுவாரா? கண்டிப்பா பேசுவார். எப்படி? பகவத்கீதா புக்கு தான் கொடுத்திருக்காரு. அப்ப அதுல எப்படி பேசுறோம்னா அதுல எல்லாம் சான்ஸ்கிரிட் இருக்கே புரியாது அப்படின்னாக்கா அதுக்குதான் நம்ம கிளாஸ் எல்லாம் வச்சிருக்கோம். இந்த கிளாஸ் எல்லாம் வந்து ரெகுலரா வந்து நம்ம படிச்சோம்னாக்க புரிஞ்சுக்கணும். இல்லாட்டா நமக்கு பகவத்கீதா சும்மா புக்காவே இருக்கும் ஷெல்ஃப்ல உட்காந்து. அப்ப அதை யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம வந்து இந்த மாதிரி 18 days கோர்ஸ் எல்லாம் எவ்ரி மந்த் நடக்கணும். இது 35வது தடவையா நம்ம நடத்துறோம் இங்க இஸ்கான் மங்களூர்ல. இட் இஸ் ஒன் ஆஃப் த வேர்ல்டு ஃபேமஸ், வேர்ல்டு லார்ஜஸ்ட். நிறைய இடத்துல சொல்லி கொடுக்குறாங்க. பணம் வாங்கிட்டு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம இதுல ஃப்ரீ. அதுதான் மெயின் டிஃபரன்ஸ். புஸ்தகம் வாங்க வேண்டாம், ஃபீஸும் கட்ட வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், ஃப்ரீடம். அப்புறம் நிறைய டைம் இருக்கு. இந்த 7 மணிக்கு தான் அட்டென்ட் பண்ணோம் அந்த மாதிரி கிடையாது. 3 மணி இருக்கு. எல்லாம் ஒரு நாள்ல இன்னைக்கு அப்படி நடக்கும். இன்னைக்கு இப்போ இதே டைம்ல வந்து வேற பேட்ச் நடந்துட்டு இருக்கு. குழந்தைகளுக்கு நடக்கிறது, யூத்துக்கு நடக்கிறது. 7 மணி பேட்ச் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் இப்ப 9 மணிக்கு இருக்கு. வேலைக்கு போயிட்டு வரவாளுக்கு எல்லாம் படிக்கணுமே, அவளுக்கு காலையில 6 மணிக்கு இருக்கு, மத்தியானம் 3 மணிக்கு இருக்கு. அந்த மாதிரி நிறைய ஃபுல் ஃபிளஜா போயிட்டு இருக்கு. சோ அது வந்து எல்லாரும் வந்து என்னத்துக்கு சொல்ல வரேன்னா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இன்னும் சொல்லணும்னா ஒன்னும் நான் லேட் ஆகல. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே தான். இன்னும் நீங்க வந்து இதை வந்து சொல்லி எல்லாருக்கும் யாருக்குலாம் இன்ட்ரெஸ்ட் வேணும் நிறைய பேர் சொல்லுவா, அப்படியா எங்களுக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னா. சோ அவளுக்கு நம்ம சொல்லிட்டுனா அவளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சு தே கேன் ஆல்சோ லர்ன். அப்ப நம்ம கடவுள் நம்மளிடம் பேசுவார். எப்படி? இந்த பகவத்கீதா புத்தகம் வழியா நம்ம பேசுவார். இப்ப இந்த மொத்தம் எவ்வளவு வசனம், எவ்வளவு இது இருக்கு, வேர்ஸ் இருக்கு. இதுல 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல கிருஷ்ணர் எவ்வளவு சொல்லியிருக்கார்? 574. தட் மீன்ஸ் ஆல்மோஸ்ட் 82%, 82% அவர் பேசியிருக்கார். அர்ஜுனன் எவ்வளவு? 84 தான். ஒன்லி 12. ஒன்லி கொஸ்டின் தான் கேட்பார். இது எப்படின்னா என்ன, இது எப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அதுக்கு பகவான் நல்ல விளக்கமா சொல்லுவார். சஞ்சயன் வந்து 41 இடத்துல பேசியிருக்கார். 5.9. திருதராஷ்டிரன் ஒரே ஒரு திருதராஷ்டிர மகாராஜா ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஆரம்பிக்கிறார், வாய் திறக்கிறார். அப்புறம் வாய் மூடிட்டு எல்லாம் சஞ்சயன் சொல்றது, சஞ்சயன் எக்ஸ்பிளைன் பண்றார். இந்த மாதிரி பேட்டில் ஃபீல்ட்ல இது மாதிரி நடக்கிறது, அதை கேட்டு அவ்வளவுதான். அப்ப அவர் வந்து 0.1% தான் அவர் 700ல எவ்வளவு அவரோட கான்ட்ரிபியூஷன், அவ்வளவுதான். எஸ். இப்ப பகவத்கீதை மனநிலை. அர்ஜுனனின் கலக்கமும் மாயையும் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா என்னது? எல்லாமே கிருஷ்ணர் வந்து ஒரு சூத்திரதாரி. அப்படின்னா என்னது? அவர் தான் எல்லாமே ஏற்பாடு பண்றார். இப்ப பகவான் அவர் வந்து சொல்றாரு, அந்த இது 2 அணிக்கு முன்னாடி நிறுத்தினா எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துறாமே. அவர் அந்த இது சேரியட், அந்த ரதத்தை எங்க கொண்டு போய் நிறுத்துறாரு? வேணும்னே அந்த தாத்தா அவரோட கசின் பிரதர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் கௌரவர்கள் இருக்கிற இடம், அவரோட குருமார்கள் இருக்கிற இடத்துலயே கொண்டு போய் நிறுத்துறாரு. ஏன்னா இவனோட வந்து டெஸ்ட் பண்றதுக்கு அர்ஜுனா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான், அம்ப விட்டு நீந்தி வலையெல்லாம் கொலை பண்றதுக்கு ரெடியா இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு தான். இது எல்லாமே கிருஷ்ணரோட இதுதான். என்னது? பாஸ்ட் டைம் மாதிரி வச்சுக்கலாம். கலக்கமும் மாயையும் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்கு கிருஷ்ணன் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அவரை வந்து கலக்கமடைய வச்சு, குழப்பமடைய வச்சு, அதன் காரணமா ஒரு கீதையை பேச வச்சு, நமக்கெல்லாம் ஒரு வந்து வரப்பிரசாதமா ஒரு பகவத்கீதை கிடைச்சிருக்குனாக்க இதெல்லாம் கிருஷ்ணர் செய்த ஒரு பேக் இதுதான். பகவத்கீதை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரும் நலனுக்காகவே. நமக்கு எல்லாருக்குமே அது வந்து கேட்கறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. நம்ம லைஃபே நம்ம வந்து நன்னா வந்து எடுத்துன்னு போறதுக்குள்ள நமக்கு அனுகிரகம் கிடைச்சிருக்கு.
எஸ், அர்ஜுனன் தீர்க்கமற்ற தன்மை. அந்த பேட்டில் ஃபீல்ட்ல போயிட்டு பார்த்தோன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. இவாளெல்லாம் கொல்லணுமா? எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்கிறதுக்கு வேண்டி என்னோட குரு, என்னோட தாத்தா பீஷ்மர் எல்லாரும் இருக்கிறா, என்னோட கசின்ஸ் எல்லாம் இருக்கிறா, இவ கௌரவாஸ் எல்லாம் கொன்னு எல்லாரும் இறந்தப்புறம் எனக்கு அந்த ராஜ்யம் கிடைச்ச என்ன பயன் அப்படின்னு அவனுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அதனால நான் வந்து சண்டை போட மாட்டேங்கிற அந்த நிலைமைக்கு வந்துட்டேன். கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக பகவத்கீதை பேசப்பட்டது. இதுதான் என்னது சீன். வாட் இஸ் த சீன்? அவர் கன்ஃபியூஸ் ஆறார். அப்போ அவர் வந்து கஷ்டப்படுறாரு. நான் எப்படி வந்து இவாளெல்லாம் கொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல வந்தோடனே பகவான் வந்து எடுத்து உரைக்கிறார். நீ நினைக்கிறா போல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இந்த பகவத்கீதா வந்து அவர் புரிய வைக்கிறது, அர்ஜுனன் புரிய வைக்கிறதுக்கு இதெல்லாம் பேசப்படும். கீதா மகாத்மியம். இந்த வந்து ஒரு இது பகவத்கீதை படிக்கிறது ஒரு மகாத்மியம்னு இருக்கும். அதுல ஒரே ஒரு இது மாத்திரம் போட்டிருக்கு, அது மாத்திரம் புரிஞ்சு. பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். எப்படி படிக்கணும்? நல்லா முறையாக பின்பற்றுபவன் இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்து விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். இந்த ஜென்மத்துல நம்ம இப்ப ஆரம்பிச்சிருக்கோம். எப்படி இந்த ஜென்மம் முடியும்? என்ன பிறந்திருக்கோம்னா டெஃபினெட்லி ஒரு நாளைக்கு இறக்கதான் போறோம். அப்புறம் அடுத்த ஜென்மத்தை என்னது நல்ல இடத்துலயாவது பிறப்போம். ஏன்னா இப்ப ஆன்மீகம் தொடங்கியாச்சு. நம்ம வந்து படிக்கிறதுக்கு ஃபுல்லா படிச்சு நம்ம வந்து கிருஷ்ணர் உலகத்துக்கு போக முடியலன்னா திரும்பி அடுத்த ஜென்மத்தை நல்ல ஒரு குடும்பத்தை பிறந்து சின்ன குழந்தைலாம் நம்ம பாக்குறோம் வீடியோ எல்லாம் ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம்லாம் சின்ன வயசுல இருந்து சொல்றான். நம்ம எல்லாம் இப்பதான் படிக்க வந்திருக்கோம். அந்த குழந்தையெல்லாம் எப்படி வாயத்தை வந்து பேசவே படிக்கல, அதுக்குள்ளே ஹரே கிருஷ்ணா சொல்றேன். அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அதிசயமா இருக்கு. சோ இதுதான் நம்ம இப்பவே படிக்க ஆரம்பிச்ச இந்த ஜென்மத்தை நமக்கு வந்து சாரி முக்தி கிடைக்கலைனாலும் அடுத்த ஜென்மத்தை கண்டிப்பா நல்ல இடத்துல நம்ம வந்து பார்ப்போம். அப்புறம் பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். இது வந்து உண்மை. இது எல்லாமே உண்மைதான். இது ரொம்பவே எஃபெக்டிவ். அதுக்குதான் சொல்றேன். நிறைய நம்ம எவ்வளவு ஜென்மம் எடுத்திருக்கோம் தெரியாது. இப்போ ஹியூமனா பிறந்திருக்கோம்னா சடார்னு ஹியூமனா எல்லாம் வர முடியாது. ஏதோ புழுவா இருந்திருக்கும், பூச்சியா இருந்திருக்கும். அது போய் ஏன்னா நிறைய வந்து நம்ம பாவ மூட்டை நிறைய இருக்கும். அக்கார்டிங் டு தட் நம்ம வந்து இப்போ ஏதோ அனுபவிக்கணும், நல்லதை அனுபவிக்கிறோம்னா ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதோட அனுபவம் தான் இப்போ. எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம், வியாதி இருக்கோ, இன்னும் பண கஷ்டமா மன கஷ்டமா இருந்ததுனாக்கா ஏதோ ஒரு பாவம் பண்ணிருக்கோம். என்னத்தையோ ஒரு பிரம்மஹத்யா தோஷம், என்னெல்லாமோ தோஷம் சொல்றாங்க. என்னவோ பண்ணினதோட இஃபெக்ட் தான் நம்ம இந்த ஜென்மத்துல பண்ணிட்டு இருக்கோம். பகவானுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஏன் பகவான் உனக்கு கண் இல்லையா, பொருடா, நீ என்ன இப்படி பண்றியே, வதைக்கிறேன்னா சொல்றோம். அதெல்லாம் பகவானுக்கு இன்டர்ஃபியரன்ஸே கிடையாது. நம்ம பண்ண முன்னாடி ஜென்மத்தை என்னெல்லாம் பண்ணும், ஒரு ஜென்மம் இல்ல, எவ்வளவு பல கோடி ஜென்மங்கள், அதெல்லாம் வந்து அதோட இஃபெக்ட் தான் நம்ம வந்து அனுபவிச்சிருக்கோம். இந்த ஜென்மத்தை பாவ புண்ணியம் எல்லாம் வச்சுதான் அடுத்த ஜென்மம் வந்து நமக்கு கிடைக்கும். சோ இது வந்து பூர்வ ஜென்ம பாவங்களை அந்த மாதிரி பாவத்தெல்லாம் கூட அழிக்கக்கூடிய சக்தி இருக்கு. இதெல்லாம் நல்லா பகவத்கீதை கேட்டு பகவானோட நாமம் தான் சொல்லித்தனாக்கா இது வந்து எஃபெக்டிவா இருக்கும். எஸ். सर्वोपनिषदो गावो दोग्धा गोपाल नंदनः पाठो वत्स सुधीर भोक्ता दुग्धम கீதாமிருதம் மகத். இது கீதா மகாத்மியத்துல ஒரு ஸ்லோகம் தான் கொடுத்துருக்கு. இதுல என்னது எல்லா உபனிஷத்துகளின் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சோம். இடையர் குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அர்ஜுனன் கன்று போன்றவன், அறிவு சார்ந்தவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை எனும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். யாரு? நம்ம தான். we are all very lucky. அர்ஜுனன் வந்து கன்று அவர் குடிச்ச பாக்கி மிச்சம் எல்லாம் நம்மளும் வருஷ கணக்குல நம்ம வந்து படிச்சுட்டே இருக்கோம். படிக்க வரவா யாரெல்லாம் 18 days கோர்ஸ்ல வந்திருக்கோ நம்ம எல்லாருமே லக்கி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து சாப்டர் 1க்கு போயிடலாம். அர்ஜுன விஷாத யோகம். விஷாதன என்னது? கன்ஃபியூஸ் ஸ்டேட். ரொம்ப அவர் வந்து மனசு தளர்ந்து போயாச்சு. ஏன் என்னாச்சு அப்படின்னா, ஏன்னா எதிரணியில பாத்துட்டார். யாரு? தாத்தா இருக்கார், நம்ம பெரியப்பா பசங்கள்லாம் இருக்காங்க, குரு எப்படி வில்ல எடுக்கணும், அம்ப எப்படி எடுக்கணும், எய்ம் பண்ணு எல்லாம் சொல்லி கொடுத்தார். குருமார்களும் அங்கதான் இருக்கா. அவளெல்லாம் நம்ம ஏன்னா அர்ஜுனன் வந்து பெரிய வில்லாளி. அவன் சின்ன வயசுல ரொம்ப போக்கஸ்டு பர்சன். அந்த கீழே பிம்பத்தை பார்த்து மேல அப்படி அடிப்போம் கரெக்டா. எவ்வளவு தூரத்துல ஒரு பட்சி இருந்ததுனாக்கா, அவருக்கு ஒரு பறவை இருந்ததுன்னா அதோட கண்ணுதான் கண்ணுல அடிக்கணும்னா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த கண்ணு மாத்திரம் தான் தெரியும். அவ்வளவு போக்கஸ்டு பர்சன். அவனு வந்து டெஃபினட் அவன் ஒரு இது என்னது ஒரு அம்பை இதா போறோம், எல்லாரும் கடகடகடான்னு விழுந்துடுவா. அப்ப என் கையால அவ சாவா, அப்படியெல்லாம் எனக்கு ராஜ்யம் வேண்டாமே அப்படின்னு ரொம்ப அவர் வந்து வருத்தப்படுறார். அர்ஜுனனின் கவலை. திருதராஷ்டிரன் இதுதான் ஃபர்ஸ்ட் சாப்டரோட ஃபர்ஸ்ட் இது. இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு நானே படிக்கிறேன். அடுத்த நாளையில இருந்து
யாருக்கெல்லாம் வந்து படிக்க தெரியுமோ அவெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணா உங்களுக்கு எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும். ஓகே, திருதராஷ்டிர உவாச்ச. உவாச்சனா என்னது சொல்றார். யாரு? திருதராஷ்டிரர். திருதராஷ்டிரர் மகாராஜாவா இருக்கார். பாண்டு புத்திரர்களோட பெரியப்பா. பாண்டுவும் திருதராஷ்டிரன் பிரதர்ஸ். பாண்டு இறந்து போயிடுறார். இப்ப பாண்டு புத்திரர்களுக்கு அப்பா இல்ல. இவரோட குழந்தைகள் எல்லாம் இருக்கார் கௌரவாஸ். அப்ப இவர் தான் வந்து நாட்டை ஆளார். இவருக்கு கண்ணு குருடு. இந்த ஒரு பேசிக் தெரிஞ்சா போயிட்டேன். அப்ப இவர் கேட்கிறார், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அவர் கேட்கிறார். அதுக்கப்புறம் ஒண்ணுமே கேட்கறது இல்லை. ஏன்னா இவர் தான் சொல்லிட்டு இருப்பார். யாரு? இது சஞ்சய். சஞ்சய் வந்து அவருக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாரு. குருக்ஷேத்திர போர்க்களத்துல என்ன நடக்கிறதுன்னு சொல்லிட்டு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகா பாண்டவாச்சைவ கிம் அகுர்வத சஞ்சய. தர்மக்ஷேத்ர, அதே போல குருக்ஷேத்ர. குரு எல்லாம் படிக்காதீங்க, குருக்ஷேத்ரா கிடையாது. குருனா ஒன்லி குரு, அந்த ஆன்மீக குரு, ஒரு டீச்சருக்கு தான் குரு சொல்லலாம். இது வந்து குரு. கௌரவாஸ், கௌரவாஸ் சொல்லக்கூடாது. இஸ் கௌரவா. அப்ப குருக்ஷேத்திர, அந்த மாதிரி ஒரு குருக்ஷேத்திரங்கிற ஒரு இடத்துல, தர்மக்ஷேத்திர இடத்துல எல்லாரும் கூடி இருக்காங்களே. சமவேத்தான எல்லாரும் கூடி இருக்காங்க. யுயுத்சவக எல்லாரும் கூடி இருக்காங்களே. மாமகா என் பசங்க. பாண்டவாஸ், பாண்டவாஸ் என்னது? பாண்டு புத்திரர்கள், என்னோட தம்பி பாண்டோட புத்திரர்கள். செய்வ அவ எல்லாரும் சேர்ந்து. அண்ட் கிம்ம குர்வத என்ன பண்றாங்க? சஞ்சயா, சஞ்சய் அவெல்லாம் என்ன பண்றாங்க? அந்த பேட்டில் ஃபீல்ட்ல அவங்க என்ன பண்றாங்க? அந்த போர்க்களத்துல அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு சொல்லு அப்படின்னு திருதராஷ்டிரர் கூறினார். புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனை. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன படிக்கலாம்? இவர் என்ன வந்து பார்ஷாலிட்டி பண்ற. என் பசங்களும் என் தம்பி பசங்க. இப்ப நம்ம ஃபேமிலியில என்ன பண்ணுவோம்? எல்லா பசங்களும் சேர்ந்துருந்ததுன்னா எல்லாம் நம்ம பசங்க அப்படின்ற மாதிரி நினைப்போம். இவர் அந்த மாதிரி நினைக்கிறது கிடையாது. பாரபட்சம் காட்டுறாரு. என் பசங்க, அந்த பசங்க என்னதான் தப்பு பண்ணாலும் இல்ல அவங்க என் பசங்க கரெக்ட் தான், அந்த மாதிரி எண்ணத்துல இருக்க. அதுதான் அவனுக்கு வந்து அழிவு ஆரம்பிச்சு. அதனால நம்ம என்ன படிக்கணும்? நம்ம பசங்க தப்பு பண்ணாலும் எடுத்து சொல்லணும். நீ தப்பு தான் பண்ற, அவன் வந்து கரெக்டா. ஓகே, அவளுக்கு முன்னாடி சொல்லனாலும் தனியாவா சொல்லி திருத்த பார்க்கணும். திருத்தலைன்னா என்ன ஆகும்? கண்ணு குருட, வெளிப்புறமா கண்ணு குருட மாத்திரம் இல்ல, மனதளவுலயும் அவர் குருடா இருந்திருக்காரு. அதனால என்ன ஆயிடுது? எல்லாமே அழிஞ்சு போயிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து யாரு தப்பு இருந்தாலும் தப்புன்னு சொல்றதுக்கு ஒரு மன தைரியம் வேணும். நம்ம பசங்க தான் தப்புன்னு சொல்லணும். இது இந்த ஸ்லோகத்துல நம்ம படிச்சுக்கலாம். இது மாத்திரம் இல்ல, நிறைய இருக்கு. இதுக்குள்ள ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி எல்லாம் சொல்லுவா. ஆஹோ அப்படியும் இருக்கா இதுல, இது அந்த மீனிங் இருக்கான்னு நமக்கு தெரியும். அதனால நிறைய படிக்கணும். தர்மக்ஷேத்ரா, தர்மக்ஷேத்திரங்கிறது ஒரு பால் பொங்க வைக்கிறவங்க தான். அந்த பால்ல என்னெல்லாம் இருக்கு? நெய் இருக்கும், பட்டர், வெண்ணெய், நெய், அப்புறம் என்னது என்னதான் இருக்கு, பால்ல எல்லாம் பண்றா. தயிர், மோர் எல்லாம், பட்டர், அப்புறம் என்னது எல்லாம் இருக்கு. என்னது சீஸ் அண்ட் எல்லாமே இருக்கு. ஐ டோன்ட் நோ. அவ தர்மக்ஷேத்திரங்கிறே நிறைய பேர் இருக்காங்க. அதுல மாமக்கா எம் பசங்க வந்து பிரிச்சு பாக்குறாரு. அது வந்து இப்ப நம்ம வந்து ஒரு பால் பொங்கி அதுல வந்து நம்ம என்னது நல்ல கடையறோம் வச்சுக்கலாமே. கடைஞ்சுட்டோம்னா என்ன வரும்? மேல வெண்ணெய் வரும். வெண்ணெய் தான் தன்னுடைய பசங்க எல்லாம் நல்லது, பாக்கி விழுவாலாம் என்னோட பசங்க நல்லா இருக்கணும் அந்த எண்ணத்துல மாமக்கா பாண்டவா செய்வார் கேம குடும்பம். சோ இந்த ஒரு எக்ஸாம்பிள் சும்மா காட்டியிருக்காங்க. எப்படி அவர் பிரிச்சு பாக்குறாரு? என் பசங்கள் என்ன, என் தம்பி பசங்கள் எல்லாரும் ஒண்ணுதானே அப்படின்னு அவர் நினைக்கல. அவர் வந்து பிரிச்சு பாக்குறேன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு காட்டியிருக்கோம். அப்புறம் 1.3 பஷ்யைதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரியமதிம் சமம் வியூடாம் திரிபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. அப்ப இவர் வந்து துரியோதனன் வந்து கௌரவர்கள்ல பெரிய அண்ணா தலைவர். அவர் வந்து அவரோட டீச்சர். அவள்லாம் அந்த அணியில தானே இருக்கா. இவள்லாம் என்னன்னாக்கா அங்க பேலஸ்லயே இருக்காங்க, மாளிகையில இருக்கா, வேற வழி இல்லை. அங்க உப்ப தின்னு இருக்காங்க. அங்கேயே இருக்கிறவங்க அந்த ராஜாவோட விசுவாசமா இருந்திருக்காங்க. எப்படி பாண்டவர்கள்லாம் நல்லவாதான். அப்புறம் அந்த பீஷ்மருக்கு தாத்தாவுக்கும் தெரியும் பாண்டவர்கள் சொல்றது கரெக்ட்னு சொல்லிட்டு தாவி அங்க போக முடியாது. ஏன்னா நம்ம வந்து அந்த விசுவாசமா இருக்கணும். இந்த ராஜாக்கு வந்து ராஜா கூட இருக்கணும், ராஜாக்கு விசுவாசமா நம்ம அந்த அணியில தான் இருக்கணும். வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு பொறுத்து இந்த ராஜா இவர் குருமார்களா இருக்கட்டும், அவர் தாத்தாவா இருக்கட்டும், பொறுமையா இருக்கா. வேற வழி இல்லாம அவ அந்த அணியில இருக்கா. யாரோட அணியில? கௌரவர்கள் அணியில இருக்கா. இவ வந்து 1.3 என்ன சொல்றாருன்னா, என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த எதிரணியில பாருங்க,
யார் நிக்கிறா பாருங்க. இவரோட வந்து பால்ய சிநேகிதன் ஒருத்தர் உண்டு. யார் அவர்? திருப்பதாவின் மகன் திருஷ்டத்யும்னன். திருஷ்டத்யும்னன் தான் அவங்க வந்து இருக்கார். திருப்பதா வந்து இவரோட வந்து பால்ய சிநேகிதர். ஓகே, அவர் வந்து சின்ன வயசுல வந்து இப்ப ஃப்ரெண்ட்ஸா இருக்கும்போதே திருப்பதா வந்து எப்படி இந்த இது என்ன ஃபேமிலியில கிங் ஃபேமிலி, பெரியவனாச்சுன்னா அவன் தான் ராஜா ஆகும். அப்போ இவரை வந்து பிராமணன் என்ன இருக்கும், சாப்பிடணும், ஏதோ வேற கூலினா ஏதோ இது சொல்லி கொடுக்கணும், இல்ல இந்த மாதிரி ராஜா இதுல இருந்ததுனாக்கா ஏதோ வித்தையெல்லாம் சொல்லி கொடுத்தேன்னா அவள் இடத்துல சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்கும். சோ அவர் வந்து சொல்றேன், நான் வந்து பெரியவனாயிட்டு நீ ராஜா வேலையா, அப்ப நான் வந்து லெட் அஸ் பி ஃப்ரெண்ட்ஸ், பெரியவனாயிட்டும் நீ எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன். ஓ கண்டிப்பா நான் பண்ணுவேன், நான் பெரியவனாயிட்டு ராஜா அனுப்புறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் முடியாது, நம்ம வந்து ஐ வில் ஹெல்ப் யூ அப்படின்னு சொல்லிட்டேன். யாரு? திருப்பதன். நான் அப்புறம் பார்த்தா அவர் ராஜா ஆயாச்சு, இவர் ஏதோ ஹெல்ப் போய் கேட்கிறார். அந்த டீட்டெயில் எல்லாம் படிக்க வேண்டாம், இருந்தாலும் நான் சொல்றேன். போய் கேட்டோம்னா அவர் சொன்ன, யாரு நீ, யாரு எனக்கு தெரியாதே, ஐ டோன்ட் ரெகக்னைஸ் யூ, எனக்கு நீ யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னோட இன்சல்ட் பண்ணிட்டேன். அப்ப இவருக்கு என்ன தோணுது, ஓஹோ நீ என்ன அப்படி பண்ணிட்டு, எனக்கு சின்ன வயசுல எல்லாம் நீ பெருசா சொன்னலையே எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், இப்ப ஒண்ணுமே நீ கண்டுக்க மாட்டேங்கிற. சரி, நான் ரொம்ப மனசு உடஞ்சிட்டு இனிமே வந்து கன்சிடர் ஹிம்செல்ஃப் என்னது, நான் வந்து எனிமி, அப்படி எல்லாம் நீ பேசுன, நீ இப்படி பேசுற பாரு, அப்போ உன்னை ஒரு கை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு எனிமி ஆயிட்டார். ஆனா அவரோட புத்திரன் யாரு? திருஷ்டத்யும்னன். அவர் இந்த வில் இதெல்லாம் வித்தை படிக்கிறதுக்கு வந்த உடனே இவர் ஏத்துக்கிறார். இவர் சொல்லல, நீ வந்து என்னோட எனிமியோட பிள்ளை தானே, எப்போ நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன், அந்த மாதிரிலாம் சொல்லல. இதுல நம்ம என்ன படிக்கணும், இந்த குவாலிட்டி நம்ம மெயின்டைன் பண்ணணும். என்னதான் நமக்கு பிடிக்காதவா வந்தாலும் சரி, நமக்கு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த பலவித மக்கள் இருக்காங்க, நமக்கு பிடிக்காதவா நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாரும் முகம்லாம் போனாம எல்லாரையும் வரவேற்கும். வீட்டுக்கு வந்தா எல்லாம் விருந்தாளியே நம்ம வந்து அதிதி தேவோ பவா, ஃபர்ஸ்ட் அதை நினைச்சுட்டு இப்படி மூஞ்சிலையும் காட்டக்கூடாது, நம்ம ஆக்ஷன்லயும் காட்டக்கூடாது. அவ வந்ததுக்கு தண்ணி கொடுத்து அவளுக்கு என்னெல்லாம் வேணும் எல்லாம் பண்ணதான். இப்ப நம்ம லைஃப்ல வந்து இந்த மாதிரி இருக்கணும். இது ஒண்ணு படிக்க கிடைக்கிறது. என்னது? யாரையும் வந்து வெறுக்கக்கூடாது அப்படின்னு. அப்ப இவன் என்ன சொல்றான், உன்னோட இனிமையான அந்த அவனோட பிள்ளை வந்துட்டு கூட நீ எல்லாம் சொல்லி கொடுத்த இல்லையா, அவன் வந்து எதிரணியில அவளெல்லாம் சண்டை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கான். எல்லாம் பாண்டவர்லாம் சண்டை போடுறதுக்கு அவன் வந்து வழிவகுத்துட்டு இருக்கான். பாத்தாளா, நீ வந்து இவ்வளவு எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்தீங்களே, உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்ப வந்து உங்களுக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு ரெடியாராங்க பாருங்க அப்படின்னு. அப்புறம் வேற என்ன படிக்கலாம், இந்த மாதிரி பேசுறது, பெரியவாளையெல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசுறதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. நம்ம வீட்லயா இருக்கட்டும், இல்ல வேற எங்க போனாலும் சரி, வீட்லயே தாத்தா பாட்டி இருப்பா, இல்ல இப்ப பெரியவா யாரோ இருந்தாலும் இந்த மாதிரி சத்தம் போட்டு பேசுறது, ஒரு அவமானப்படுத்தி பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் இப்ப நம்ம மெனி திங்ஸ் வி கேன் லேர்ன். அப்போ அது வந்து இந்த ஸ்லோகத்திலேயே நம்ம கொஞ்சம் படிக்கலாம். எஸ். இப்ப அர்ஜுனனின் குழப்பம், பகவத்கீதை மனநிலை இப்ப எப்படி இருக்கு, அந்த சீன்ல எப்படி இருக்கு, அர்ஜுனனின் குழப்பமும். என்ன குழப்பம், இவங்களையா நான் வந்து இறக்க வைக்க போறேன், நான் ஒரு ஒரு அம்பை எய்தா போறேன், எல்லாம் கடகடகடான்னு விழுந்துடுவாளே, அப்புறம் இவாளையெல்லாம் இவ்வளவு பெரிய பாவ செயல் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப குழம்புற. அப்புறம் கலக்கமும் குழப்பமும் கலக்கமும் கிருஷ்ணரை பகவத்கீதை பேச செய்து அவரை மீட்க செய்தனர். இல்ல வருத்தப்படாதே, நீ இந்த கண்ணோட்டத்துல பாருன்னு இவன் நல்ல குருவா இருந்து சொல்லி கொடுப்பார். வெளிப்படையாக அர்ஜுனன் பகவத்கீதையை முதலில் கேட்பவர் என்றாலும் அது அனைவரும் நலனுக்காகவே, நமக்கு எல்லாருக்குமே நலனுக்கு. ஒரு ஸ்லோகம் பார்த்தா அவ்வளவு டீப் மீனிங் இருக்கும். நான் சொல்றதெல்லாம் மேலோட்டமா ஒரு மீனிங் தான், திரும்பி படிக்க படிக்க இன்னும் மீனிங் கிடைக்கும் நமக்கு. இன்னும் இல்ல மாதாஜி இப்படியும் பார்க்கலாம்னா ஆமாமா கரெக்ட், அந்த மீனிங்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நல்ல ஒரு கான்சென்ட்ரேஷனை நம்ம வந்து அட்டென்ட் பண்ணி கேட்கணும். அப்புறம் என்னது, ஒரே காட்சியில் வெவ்வேறு எதிர்வினைகள். திருதராஷ்டிரர் எப்படி என் பசங்க என்ன பண்றாங்க, என் தம்பி பசங்க என்ன பண்றாங்கன்னு பிரிச்சு பாக்குறேன். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. துரியோதனை எப்படி பேசுறான், எடுத்தறிஞ்சு பேசுறா போல, பாருங்க அவங்க அப்படிங்கிற ஒரு இதா சொன்னாரே, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. யாரா இருந்தாலும் பெரியவங்க கிட்ட மரியாதையா நம்ம நடந்துக்கணும். அப்புறம் ஆனா அவரோட குருட்ட என்ன படிக்கணும், யாரு வந்து நம்ம கிட்ட உதவி கேட்டு வந்தாலும் சரி, இல்ல நம்ம டீச்சிங் ஜாப்லயே இருக்கோம், நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை அவ்வளவு சண்டை, ஆனா அந்த பிள்ளை வந்து நம்ம கிளாஸ்ல ஸ்டூடெண்டா இருக்கான் அப்படின்னா என்ன பண்ணணும், படிக்கதான் படிப்பு சொல்லிதான் கொடுப்பான். அவனுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் பண்ணதான். வீட்டுக்கு வந்தப்பறம் எனிமிட்டி பாராட்டலாம், பண்ணக்கூடாதுதான். பட் ஒத்து போலன்னா என்ன பண்ண முடியும். ஆனா ஸ்கூல்ல வரும்போது கண்டிப்பா அவளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அது வந்து நம்ம வந்து குரு இவர்கிட்ட இருந்து படிக்கலாம், துரோணாச்சாரியிட்ட இருந்து அது படிக்கலாம். அர்ஜுனனோட என்னது, பேட்டில் ஃபீல்டு வரைக்கும் வந்து இனிமே நான் சண்டை போட முடியாது, இவாளை எல்லாம் நான் கொலை பண்ணி எனக்கு என்ன லாபம், இப்படி எல்லாம் சொல்லிட்டுன்னா என்ன நடக்காது. இப்ப நம்ம வந்து இதுலயே பார்டர், கண்ட்ரியோட பார்டர்ல, சைனா பார்டர்ல சில பேர் எல்லாம் இதான் நின்றுட்டு இருக்கா, ஆர்மி எல்லாம் நிக்கிறாங்க. இந்த சைட் பாகிஸ்தானோட இடத்துல நிக்கிறாங்க. இல்ல அவங்க எல்லாம் இறந்து போயிடுவாங்களே, பாவம் இல்லையா, அவங்க வீட்டுல ஒரு அப்பா இறந்து போச்சுன்னா அந்த பசங்க எல்லாம் கஷ்டப்படுவாங்க, இந்த மாதிரி எண்ணம் வச்சு நாங்க நிக்க முடியுமா? இல்ல, நல்லா வீரமா தான் நிக்கணும்.
ஆர்மினா they have to be bold and ரொம்ப இதாதான் இருக்கணும். நம்ம இலக்குல நம்ம இது பார்டருக்குள்ள தாண்டி வந்தா ஷூட் தான். அந்த மாதிரி நல்ல இதா இருக்கும். இவன் என்ன பண்றான், அங்க போயிட்டு புழம்புறான். சோ அந்த மாதிரி கம்பேஷனேட் அங்க எல்லாம் செல்லாது. என்ன நம்ம நினைச்சுட்டு போறோமோ அது கண்டிப்பா நடத்ததான். 1.19 சகோஷோதாத்தராஷானாம் ஹிருதயானி வேதாரயத் நபஸ்ச பிருத்திவீம் சைவ தமுலோ அப்யனுநாதயன். பல்வேறு சங்கொலிகள் குரு இது என்னது போர் புரியறதுக்கு முன்னாடி சங்கு வழங்குவாங்க இல்லையா? அப்ப இவா கிட்ட எல்லாம் நல்ல சங்குகள், தெய்வீக சங்குகள்லாம் இருக்கு. யாரு? பாண்டவாஸ் கிட்ட. கிருஷ்ணர்க்கு ஒரு பாஞ்சஜன்யம் நிறைய பேர் போட்டிருக்கு, நம்ம பார்க்கலாம். பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொழியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயன. ஏன் சிதறி போயன? டென்ஷன் கடகடகடான்னு அவங்களுக்குதான் ஒரு டென்ஷன் ஆயிடுது. இந்த சங்கு ஒலியெல்லாம் கேட்டு அவங்க டென்ஷன். ஏன்னா அவங்க தப்பு வழியில இருக்காங்க. ஏன்னா மடியில் கனம் இருந்தாதானே அது இன்னும் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம செய்யறது கரெக்ட் நினைச்சா என்னத்துக்கு பயப்படணும்? நான் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட அவங்க பண்றது தப்புன்னு தெரியும். அப்ப அந்த வாழ்க்கெல்லாம் பயம். திருதராஷ்டிரின் மகன்களுக்கு இதயங்கள்லாம் நொறுங்கின, சிதறி போயிடுது. அந்த மாதிரி இவங்க சங்கொலி அந்த சங்கு ஆயிடுச்சு. இன்டர்நெட் ப்ராப்ளம் ஆயிடும். ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஒரே நிமிஷம். ಸ್ವಲ್ಪ நெட் ஸ்லோவா இருந்ததுன்னா it doesn't go further. Yeah. ஸ்லைட் ஷோல போடலன்னா இங்க இருந்தோம் இல்லையா? இது முடிச்சோம், இதுவும் முடிச்சோம், இதுல வந்திருக்கோம் நம்ம. ஓகே, இந்த சங்கோட பேர்லாம் போட்டிருக்கு. இன்னும் ஒரு 10 minutes I'll finish. ஓகே, 10 கூட இல்ல, ஆயிடுத்து. 2 ஸ்லைட் தான் பாக்கி. ஓகே. கிருஷ்ணர்கிட்ட என்ன அனைத்து பாண்டவர்கள் சங்குகளை ஊதினர் மற்றும் பாண்டவர்களும் சங்குகளை ஊதினர் மற்றும் எல்லா வாத்தியங்களும் அதிர்ந்து முழங்கின. கிருஷ்ணர் கையில ஒரு சங்கு பேர் என்னது? பாஞ்சஜன்யம். அர்ஜுனன் கையில இதெல்லாம் நம்ம ஸ்லோகத்தை வரும். எல்லாம் பயர் பண்ணணும்னு இல்லை, நம்ம ஸ்லோகம் படிச்சாலே இதெல்லாம் வரும். ஆனா உங்களுக்கு குவிஸ் இருக்கும், டெய்லி குவிஸ் எழுதுவோம். அதை நான் வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அர்ஜுனன் கையில என்ன இருந்தது? தேவதத்தம். யுதிஷ்டிரர் கையில அனந்த விஜயம். பீமன் கையில பவுண்ட்ரம். நகுலன் சுகோஷம். சகதேவன் கையில மணிபுஷ்பகம். திருதராஷ்டிரின் மகன்களின் இதயங்கள் நொறுங்கின. இந்த சத்தெல்லாம் கேட்டுட்டு அவங்க வந்து அப்படியே ஆடி போயிட்டாங்க. இந்த வெவ்வேறு சங்குகளின் ஒலி சலசலப்பாக மாறியது. இதனால் வானத்திலும் பூமியிலும் அதிர்வுற்றது. இது திருதராஷ்டிரின் மகன்களின் இதயங்களை தொட்டது. சாரி, அப்புறம் வந்து இவ வந்து அறிகுறிகள், இவ வந்து ஜெயிப்பாங்க, இந்த போர்ல வந்து இவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு எப்படி தெரிஞ்சது? ஒரு இது இருக்கு இல்லையா, ஓமன் சொல்லுவோமே, ஒரு அறிகுறி தெரியும். என்னது? தர்மக்ஷேத்ரா. அந்த இடத்தோட பேர் என்னது? தர்மக்ஷேத்ரா. நியாயத்துக்கு போராடுறவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க. அப்ப இவங்க நியாயம் சைட்ல இருக்காங்க, அப்ப இவங்க ஜெயிக்கதான் போறாங்கன்னு அது ஒரு அறிகுறி. அப்புறம் தெய்வீக தேர். இந்த தேர் யாரு? அக்னி தேவர் கொடுத்தது. அது எந்த திசையில வேணா போகுமா, சண்டை போடுறதுக்கு. இங்க திரும்பினா அங்க போகும், இங்க அப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி அக்னி தேவர் கொடுத்த தேர். அப்போ நல்ல ஒரு ஆசீர்வாதத்தோட அவங்களுக்கு வந்து கிடைச்சதுக்கு தோல்வியே வராது. அப்புறம் இந்த சங்குநாதம், எல்லா கையிலும் நல்ல பவர்ஃபுல் சங்கு, தெய்வீக சங்குகள். காண்டீவா அர்ஜுனன் கையில இந்த இது பசுபதாஸ்திரம் அவர் கையில இருக்கிறதும் ரொம்ப எஃபெக்டிவ். பாக்யலட்சுமி, லட்சுமி எங்க இருப்பா? கிருஷ்ணன் இருக்கிற இடத்துலதான் லட்சுமி இருக்கா. அவரோட ஹிருதயத்திலேயே உட்கார்ந்து இருக்கா. அப்ப லட்சுமியை தனியே வழிபடணும்னு அவசியமே இல்லை. அப்படி எல்லாம் தனியா வழிபட்டுன்னா கிருஷ்ணர் இல்லாம அவ வரவும் மாட்டான். இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? கிருஷ்ணரை வழிபட்டா லட்சுமி கூட வந்துருப்பா. லட்சுமியை ஏன் வழிபடுறோம்? அண்ணா செழுமையா இருக்கணும், நல்ல பணம் வரணும், பதவி வரணும்னு லட்சுமி கூப்பிடுறோம். ஆனா கிருஷ்ணரை கூப்பிட்டா என்னது? லட்சுமி வந்து. ஏன்னா கிருஷ்ணனோட ஹிருதயத்திலேயே தான் லட்சுமி உட்கார்ந்து இருக்கா. சோ பாக்யலட்சுமி இருக்கா அந்த இடத்துல. ரிஷிகேஷர் பகவானே இருக்கார். இங்க என்ன கபித்வஜா போடல, வந்து இது நெக்ஸ்ட் இதுல போட்டிருக்கோம். ஒரு நிமிஷம். கபித்வஜான்னு என்னது? ஹனுமான் வந்து இந்த கொடியிலயும் இருக்கார். சோ ஹனுமான் இருக்கிற ராமாயணம் தெரியும் எல்லாருக்கும். ஹனுமான் இருக்கிற இடம் கண்டிப்பா வெற்றி தான். சோ நிறைய அறிகுறிகள் இவ தெரியறது. இவ கண்டிப்பா இந்த இதுல வந்து வெற்றி பெற போறாங்க.
ஓகே இது போடுது. ஓகே இது என்னது இப்போ இப்போ இதுல என்ன பார்த்திருக்கோம், இவன் ஏன் அர்ஜுனன் சண்டை போட வேண்டாம்னு சொன்னதுக்கு எனக்கு இரக்கப்படும். என்னது இரக்கம், இவங்களெல்லாம் இறக்க வச்சு நான் வந்து ராஜ்யம் ஆண்டுட்டு என்ன பயன் அப்படின்னு. இன்பமின்மை, இவாள இறந்து எனக்கு என்ன இன்பம், என்னுடைய தாத்தா இருந்து என்னுடைய இப்போ டீச்சர் எல்லாம் இருந்து என்னுடைய கசின்ஸ் எல்லாம் இருந்ததுல எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லை, அதனால எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம். பாவ செயல், இவங்களெல்லாம் கொலை பண்றது பெரிய பாவம், பிரம்ம ஹத்யா பாவம் இல்லையா. இவாளெல்லாம் என்னது பிராமண கொலை பண்ற அந்த பாவம் என்ன எவ்வளவு பேரை இறந்துடுவா என் கையால, அதெல்லாம் பெரிய பாவ செயல் இல்லையா அப்படின்னு. குடும்ப பாரம்பரியம், அந்த வீட்டுல யாரெல்லாம் சண்டை போட வராங்க, நாட் ஓன்லி கசின்ஸ், நிறைய ராஜாமார்கள் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் வள்ளர வந்திருக்காங்க. அவங்க வீட்டுல வந்து ஒரு அப்பாவோ தாத்தாவோ சண்டை போட இடத்துல வந்து இறந்துட்டாங்க, அவங்க வீட்டுல ஒரு அப்பா இல்ல தாத்தா இல்லைங்கிற கதி வரும். அப்ப அவங்களுக்கெல்லாம் யாரு பதில் சொல்லுவா, எவ்வளவு குடும்ப பாரம்பரியமே நஷ்டமா போயிடுமே அப்படின்னு. இருமனம், அதனால கன்ஃபியூஸ், சண்டை போடணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவர் கன்ஃபியூஸ்ல இருக்கார். இதோட இந்த சாப்டர் முடியாது. ஓகே, இதுல என்னது நிகழ்வு என்னது, திருத்தராஷ்டிரன் விசாரணை, கிம் அகுர்வத, என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறார். 1.1 துரியோதனின் பயம், என்ன பயம், 2ல இருந்து 11 வரைக்கும் கொடுத்திருக்கு. மகதீம் சமும் வியூடாம், இந்த வியூடம் அந்த என்னது சண்டை போடுற இடம் வந்து இது பண்ணிருக்காங்களே அதை பத்தி ஒரு எக்ஸ்பிளனேஷன் வருது 2ல இருந்து 11. அதை பார்த்துட்டு துரியோதனுக்கு பயம் வருது. அப்புறம் சங்க ஊதுதல், இப்ப நம்ம பார்த்தோம்ல நல்ல தெய்வீக சங்கம், ஹிருதயானி வியதாரய, எல்லாம் ஹிருதயமும் நொறுங்கி போயின யாரோட, கௌரவர்ஸ் அவளுக்கு. அர்ஜுனனின் அவதானிப்பு, அவர் பார்க்கிறார் 20ல இருந்து 27. காண்டீவம் சம்ஸ்ரத்தே அசார், காண்டீவம் கையில பிடிச்சிருக்கிறதெல்லாம் நழுவி விழர்தான், அவ்வளவு தளர்ந்து போயிட்டார் அவர். பிசிக்கலாவும் தளர்ந்து போயிடுச்சு, மென்டலாவும் ரொம்ப என்னால முடியாது, இவங்களெல்லாம் எனக்கு கொலை பண்ண எல்லாம் முடியாது, எனக்கு அப்படியெல்லாம் ராஜ்யம் வேண்டாம் ரொம்ப அவர் ஃபீல் பண்றாரு. அப்புறம் அர்ஜுனன் சண்டை போடாததுக்கு காரணம் என்னது, 28ல இருந்து 46 வரைக்கும். அப்திகாரம் அசாஸ்திரம், எனக்கு வந்து நான் வந்து அஸ்திரமே எடுக்க போறது, அவங்க வேணா என்ன கொலை பண்ணிட்டோம், அவங்களுக்கு எல்லாம் புத்தி இல்ல, அவங்க வந்து என்ன கொலை பண்ணாலும் பரவாயில்ல, நான் அந்த தப்பு செயல் நான் பண்ண முடியுமா, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நிறைய சொல்லுவார். சோ இதை வந்து டீட்டெயிலா நம்ம வந்து அடுத்த லெவல்ல படிக்கலாம். சோ இதோட நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிச்சோம். ஹரே கிருஷ்ணா. 1 minute.